எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் ஹஸ்பண்ட் இன்னைக்கு எனக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லவா? ஹலோ ஹலோ, என்ன சொல்றீங்க? இன்னைக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கீங்கல்ல எனக்கு. என்ன ஆஃபர் வந்திருக்கு? இல்லை, நீங்களே மறந்துட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஆஃபர்னா, ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறமா நான் இன்னைக்கு என்ன வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா. அதுதான் அவர் எனக்கு கொடுத்துருக்க ஆஃபர். ஏன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து அவர் ஏர்ன் பண்ணுறது வந்து எனக்கு வந்து நீ எவ்வளோ வேணால் ஸ்பெண்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவார். சம்டைம் வந்து அந்த ஆஃபர் நம்மளுக்கு கிடைக்காது. அந்த ஆஃபர் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து இன்றைக்கி ஷாப்பிங் டே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பெர்மிஷன் கொடுக்குறாரு. என்ன வேணால் நீ வாங்கிக்கோ, உனக்கு என்ன பிடிக்குதோ வாங்கிக்கோ. என்னோட காசு போக போகுதா? கண்டிப்பாக உங்கள் காசு இன்னைக்கு போக போகுது தான். எனக்கு அதான் ஆஃபர் கொடுத்தீங்க, அப்புறம் என்ன? பொண்டாட்டிக்காக இது கூட இல்லையா? 1 2 3 4 பத்தாது. என்னோட ஸ்கின் ப்ராடக்டே நிறைய வரும். சரி, ஓகே. வெயிட் அண்ட் வாட்ச். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்னென்ன நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். பட் என்னோட ஸ்கின் டைப்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். பட் அட் த சேம் டைம் உங்களுக்கும் இந்த சேம் ஸ்கின் டைப்பாக இருந்ததுன்னா நீங்கள் அதெல்லாம் வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கிளம்பலாமா? நிறைய பேசிகிட்டே இருக்கோம். ஸோ வாங்க நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், ஷாப் பண்ணலாம் என்னோட சேர்ந்து. மக்களே, இப்போ வந்து ஆன் த வேல வந்து ஒரு ஸ்பாட் ஒன்று பார்த்துருக்கேன். மேங்கோ, இப்போ வந்து இந்தியாவில் வந்து மேங்கோ சீசன். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து ஒரு மேங்கோ ஃபார்மில் இருக்கோம். இங்கே வந்து நல்லா இருக்குது. இங்கே ஒரு மேங்கோ ஃபார்முக்கு வந்திருக்கோம். ஸோ வாங்க நம்ம போயிட்டு பார்ப்போம். சரி, ஓகே, வாங்க போய் பார்ப்போம். ரோட்லலாம் ஒரு நல்லா இருக்கும்ல, ஒரு மேங்கோ சீசன், இந்த மாதிரி ஸ்ட்ராபெரி சீசன் அந்த மாதிரி யூஎஸ்லலாம் போடுவாங்களா, அதே மாதிரி தான் எங்கள் இந்தியாவிலையும் மேங்கோ சீசன் போட்டிருக்காங்க. தெரில, எனக்கே தெரில. பட் உள்ளே போகும்போது அழகாக இருக்குது. இருங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஹனியூ மேங்கோ அழகாக பண்ணியிருக்காங்கல்ல, கூடலாம் அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மேங்கோஸ் நிறைய இருக்குது. எவ்வளோ ஒரு கிலோ? 150. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 150 தான். பட் பழுக்க வச்சுக்கணும்ல, காயாக இருக்குது. இப்போ காயாக இருக்குது. 2 to 3 days வந்து பழுக்கும். ஆனால் ஒரு மாங்காய் 150 இருக்கும் போலங்க. 150 1 கிலோ இருக்கும் போல இருக்குது. நல்லா இனிப்பு மாங்காயாக பார்த்து எடுங்க. கொஞ்சம் சின்ன சைஸில் எடுங்க, ஏன்னா நம்ம விட்டுனா அதை சாப்பிட்றணும். நம்ம 2 பேர் தான் இருக்கோம். தோட்டமா? ஸோ இங்கே எல்லாமே ஸ்டால்ஸ் இருக்குது. பட் வி ஆர் லேட் டுடே. ஹஸ்பண்ட் வந்து மேங்கோ வாங்கிட்டாரு. 3 kg கிட்ட நாங்கள் வாங்கினோம். ஏன்னா அந்த மேங்கோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். பங்கனப்பள்ளி. பட் இந்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல லொக்கேஷனு. பட் வி ஹேவ் சூப்பர் லொக்கேஷன் இன்சைட். அது உள்ளே போனீங்கன்னா அழகாக இருக்குது. வாங்க, கல்லுலாம் வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலி ஒரு மாங்காய் தோட்டம். உங்கள் வீட்டில் இருக்கா? எங்களோட வீட்டில் நின்றது இது. அது எங்கடல புழு வரும், நடுவில் வந்து புழு வரும். ஆனால் இங்கே வரல, பார்த்தீங்களா? இது வரல, மெயின்டைன் பண்ணுறாங்க நல்லா. ஆக்சுவலி இங்கே நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் நடந்திருக்குங்க. நம்ம நெக்ஸ்ட் வீக் வரணும். இங்கே 12 மணிக்கு முன்னாடி வரணும். ஆமாம், இங்கே பாருங்கள் ஆக்டிவ் பிளேலாம் இருக்குது இந்த சைடு. வாங்க போய் பார்ப்போம். ஆக்சுவலி இங்கே ஒரு வழி இருக்குது அழகாக. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேங்கோ தோட்டங்கள். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பிளேஸ்லாம் இருக்குது. பிளாக் பெயிண்டிங், பாட்ரிலாம் இருக்குது உள்ள. வாங்க போய் பார்த்துட்டு வருவோம் ஒரு கிளான்ஸ். ஃபுட் மசாஜ் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக் வில் பிளான் ஹியர். ஓகே, நம்ம இங்கே வரலாம். இங்கே பாருங்கள் நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம தான் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம். வாவ், பாட்ரிலாம் இருக்குங்க. இதெல்லாம் பாட்ரி பானெல்லாம் வச்சு விற்றுருக்காங்கன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. இந்த பானெல்லாம் அழகாக இருக்குல்ல, அந்த பானெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே உள்ளே போனோம்னா உள்ளே போயிட்டே தான் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள் இளங்கோ. பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இங்கே வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அழகாக. இங்கே பாருங்கள் கேம்ப், டென்ட்லாம் போட்டுக்கலாம். டென்ட்லாம் போட்டுக்கலாம், இங்கே நம்ம தங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நம்ம பெரிய குளம் போனோம்ல, அந்த மாதிரி இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. சென்னையில் இப்படி ஒரு இடமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. இதாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பிளேஸு. இது எங்கே? நாங்கள் கொடைக்கானலில் இல்லை, வி ஆர் இன் சென்னை. இல்லை இப்படி ஒரு அழகான ஒரு மாங்காய் தோப்பு, அதில் இந்த மாதிரி ஒரு ஊஞ்சல், கேம்ப் ஃபயர்லாம் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அப்படியே போனோன்னா பறிச்சிட்டாங்க எல்லாத்தையும். இங்கே பாருங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இடம்.
மேங்கோ டூரிசம் ஹனூர். இங்கே பாருங்கள் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்டிவிட்டி ஏரியா. இங்கெல்லாம் வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருந்திருக்கு. வி மஸ்ட் ஆக்சுவலி இளங்கோ இது வேற வெரைட்டி. இது பிளாக் சீஸு, அது நார்மல் வெரைட்டி. ஒன்று வாங்கிட்டால் அந்த டேபிள்ல வைக்கிறதுக்காண்டி. இது இப்படி இருக்காதான். இது வந்து புஷ்ஷியா அப்படி நிறைய வருமா. அதை நம்ம ரவுண்டாக கட் பண்ணி விட்டுக்கணுமா. டேபிள் அழகாக இருக்கும். இது வந்து இண்டோர் ஃப்ளவர், இண்டோர் பிளானட். நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துக்கலாம். ஐ காட் திஸ் இண்டோர் இது. அதுக்கப்புறம் மாம்பழம் 3 kg வாங்கியிருக்காரு எனது ஹஸ்பண்ட். 3 kg நல்லா இருக்கும். போயிட்டு கொச்சி கதூலும் உப்பு போட்டு சாப்பிடுவோம். பங்கடப்பள்ளியா எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த ஃபார்மோட முதலாளி வந்து அங்கே தான் இருக்காரு. பட் ஆனால் நாங்கள் போய் மீட் பண்ணல. பட் நெக்ஸ்ட் வீக்கு கண்டிப்பாக வந்து சூப்பராக என்னென்ன ஆக்டிவிட்டி இருக்குன்னு எடுக்க போகிறோம். கண்டிப்பாக எங்கள் கூட வந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லெட்ஸ் கோ ஃபார் ஷாப்பிங் நவ். இது வந்து வச்சிடலாம் காரில் அழகா. வாங்க உள்ளே போய் வைப்போம். இதுதான் வந்து அந்த ஃபார்முக்கு வார வழி. நாங்க இப்ப போயிட்டு இருக்கிறோம். நான் வரும்போது எடுக்கல, நாங்க இப்ப போயிட்டு இருக்கிறோம். இதுக்கு வந்து see you next year போட்டுருக்காங்க பாருங்க. அடுத்த ஒரு வாரம் மட்டும் தான் இது நடக்க போகுது. இந்த இடம் பார்த்துக்கோங்க. இது வந்து ஹனு ரெட்டி ரியாலிட்டி. இந்த இடத்துக்கு வாங்க. ஹனு ரெட்டி ரியாலிட்டி நெல்லிக்குப்பம் இருக்கு பாருங்க. ஓபன் நவ். இந்த 11, 18, 25 3 நாள் தான் நடக்குது. அத போட்டுருக்காங்க பாருங்க. சண்டே 6 AM to 12 ஹனு ரெட்டி. இடம் தெரியலன்னா அந்த நம்பர் கால் பண்ணிக்கலாம். இட்ஸ் நாட் a promotion. ஃபைனலாக வந்து பயங்கரமான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து அந்த கடையில் என்னன்னு தெரியல போய் உட்காந்து வந்து கண் எரிஞ்சிட்டே இருந்தது. அதே மாதிரி இப்போயும் எரிஞ்சிட்டே இருக்குது. நாங்கள் வந்து இப்போ வந்து ஃபைனலாக வந்து சென்னையிலே ரொம்ப பிஸியாக இருக்க ஒரு மாலுக்கு வந்திருக்கோம். ஒன்றும் இல்லை, என்னோடய ப்ராடக்ட் இங்கே தான் இருக்கும். அந்த ஷாப் இங்கே தான் இருக்கும். அவ்வளோதான் மாலுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவரோட கப்பு 2த்தையும் காலி பண்ணிட்டார் உடச்சி. அதில் வந்து இப்போ கப் செக்ஷனுக்கு வந்திருக்காரு வாங்குறதுக்கு. பட் இங்கே அழகாக இருக்குது கப்ஸ் எல்லாமே அழகாக இருக்குது. இதுவா இதுன்னு ஏதோ நல்லாவே இல்லாத மாதிரி இருக்குது. எனக்கு பிடிக்கல. ஆக்சுவலி இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகழகான கப்ஸ் இருக்குது. க்யூட்டாக இருக்குது இந்த கப்ஸ் எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள் டபுள் கலரு. ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 199 ரூபா தான். இந்த கப்பு எல்லாமே 199 தான். சின்ன கப் வந்து 199. எல்லா கப்பும் 199. எது எடுக்கிறீங்க? இதுவா? நைஸ். இதுவும் நல்லா தான் இருக்குது. பவுல்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து 199 தான். இந்த பவுல்ஸு இந்த இதெல்லாம் அழகாக இருக்குது. இதெல்லாம் டைனிங் டேபிள் இருந்ததுன்னா நம்ம வைக்கலாம். பிளேட்ஸ்லாம் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் நைஸ் எடுங்க. இந்த பவுல்ஸ்லாம் டைனிங் டேபிள் இருந்தால் நம்ம வைக்கலாம். எல்லாமே 199 தான். சரி இதெல்லாம் 99 ருபீஸ் தாங்க. இது 99 ருபீஸ் தான். அழகாக இருக்குது. இதோ எடுக்க போயிருக்காரு. இங்கே பாருங்கள் பிளேட்ஸு இதெல்லாமே வந்து இதெல்லாம் எவ்வளோன்னு பாருங்கள். பாருங்க இது வாங்குங்க. எவ்வளோ இருக்கு? 119 ஒண்ணா? இது ஒரு கிளாஸஸ்லாம் 99 தானா? பை 2 99. 2 கிளாஸ் 99 ருபீஸ் தானா? ஜூஸ் கிளாஸ். ஒரு சிரிப்பு வருது கிளாஸ் பார்த்தோன்னே. வாங்கிடுவோம். ஹஸ்பண்ட் எதுக்கு இத்தனை கப்பு எடுக்கிறாருன்னே தெரியல. 2 இருக்கிற 3 கப்பு எடுத்துருக்காரு. இது டீ குடிக்கிறதுக்கு. ஆக்சுவலி இது டீ குடிக்க இளநீ. இது 80 ருபீஸ் தான். ஒரு கப்பு 80 ருபீஸ். 89 தான். ஸோ அதனால் 2 எடுத்துட்டீங்க. அப்புறம் வாங்க இப்படி எல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. ப்ளீஸ் செட்ஸ் எல்லாமே. காஃபி ட்ரே நம்ம வாங்கிட்டோம் இல்லையா? அது ஃபுல்லாக காஃபி ட்ரே. வாவ் இந்த பவுல்ஸ் பாருங்கள் அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பவுல்ஸு. எவ்வளோ? 215. 30% ஆஃப். 149 ருபீஸ் தான். இந்த பிளேட்ஸ்லாம் அழகாக இருக்குது. வாவ் இன்னும் அழகாக இருக்குது. இது எல்லாமே வந்து 215 பட் 30% ஆஃபரு. தொடப்பத்தை எடுங்களேன். தொடப்பம் வாங்குகிறோம். இன்னுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் 399. நல்லா இருக்குல்ல இது?
வாங்கிட்டேன். பட் என்ன வாங்கினன்றது நான் உங்கள் வீட்டுக்கு போய் காமிக்கிறேன். இங்கே வீடியோஸ் நாட் அலவுட் அந்த ஷாப்பில். இங்கே வந்து அழகாக ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. எனக்கு காமிக்கிறேன். இது டைனோசர் வாரம் போல் இருக்குல்ல, ஒரே நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு கொட்டாவி. அழகாக இருக்கு. பேப்பரில் மேக் பண்ணுறாங்க. ஃபைனலி நாங்கள் பிளான்ட் வாங்கிட்டோம். எல்லாமே வந்து பூச்செடிகள் வாங்கியிருக்கோம். எங்கள் வீட்டுக்குள்ள ஹவுஸ் கொடுப்போம். இதுதான் வீட்டுக்குள்ளே வைக்கிறது. என்னது இது பேர்? லக்கி பிளான்ட்டா இது? இது வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறதுக்கு. நாங்கள் இந்த பாடி ஷாப்பில் ப்ராடக்ட் வாங்க தான் உள்ளே வந்தோம். டைனோசர் ஆக்டிவிட்டி ஏதோ போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து டைனோசர் வந்து பேப்பரில் படிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன ஆக்டிவிட்டின்னு தெரில. அப்படியே கீழே போயிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் அனைத்தும் வாங்க வேண்டும். அப்படிதானே? பாய் மக்களே, பாய் பாய் சொல்லு. பாய்.